ஓம் சக்தி ஓம் உன் பாதம் சரணடைந்தோம் ஓம் சக்தி ஓம் மங்காள ஈஸ்வரியே ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி. ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பார். ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் பல அவமானங்கள் இருக்கும். அடுத்தவர் விரும்பியபடிதான் பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கேற்ப நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். நீயாகவே இரு. நாம் செய்யும் நன்மை தீமைகள் அனைத்தையும் காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உங்களுக்கு திருப்பித் தரும். பிரச்சனைகளுக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு கால தாமதம் ஆகலாம், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. புன்னகையும் மௌனமும் பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கும். இவை எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தங்கள் உண்டு. சில இடங்களில் நம் திறமையை மறைக்க வேண்டும், இல்லை என்றால் அதிக பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். சிலரோடு ஒப்பிடும் போது வெற்றி கிடைக்கின்றது, சிலரோடு ஒப்பிடும் போது தோல்வி கிடைக்கின்றது. எவரோடும் ஒப்பிடாத போது மட்டுமே மகிழ்ச்சி கிடைக்கின்றது. ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அவன் பின்னால் தான் ஓட வேண்டும். எனவே துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல், நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்களென விலகி விடுவதே சிறப்பானது. உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து. அடுத்தவர்களை வழிநடத்த அன்பை பயன்படுத்து. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் இந்த 3 பேரை மறக்க கூடாது. ஒன்று, கஷ்டத்தில் உதவியவர்கள். இரண்டாவது, கஷ்டத்தில் உதவாதவர்கள். மூன்றாவது, கஷ்டத்தை உண்டாக்கியவர்கள். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம்தான். தொடர்ந்து படித்தால் தான் அதுவே வெற்றியின் ஆயுதம். வாழ்வில் துணிந்து நில். துணையாக என்றும் நான் இருப்பேன். ஓம் சக்தி. ஓம் ஆதிபரா சக்தி.